கார் லவர்ஸுக்கு பார்த்தோன்னா பிக்கப் ட்ரக்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது லைஃப் ஸ்டைல் யூட்டிலிட்டி வெஹிக்கிள் மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணி வைக்க முடியும்னு இருக்கும். டாடா மோட்டார்ஸோட லைனப்பில் பார்த்தோன்னா யோதான்னு சொல்லக்கூடிய சீரீஸில் ஒரு ஹெவி டியூட்டி பிக்கப் ட்ரக்ஸ் இருக்கும். அதில் இந்த ரியல் டிரைவிங் நார்ம்ஸோட BS6 Phase 2 நார்ம்ஸில் அவங்க அந்த யோதா சீரீஸை வந்து டோட்டல் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதோட சின்ன டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த யோதா சீரிஸ் வந்து 3 டைப்பான வெஹிக்கிள்ஸில் இருக்கும். அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தோன்னா க்ரூ கேபின் சொல்லக்கூடிய டபுள் பேசஞ்சர் கேபின் சைஸ்லேயே இருக்கும். அந்த பேலோட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இது வந்து 1700 சொல்லக்கூடியது ஒரு கெப்பாசிட்டி. அப்புறம் 2.1 சொல்லக்கூடியதில் 2000 கிலோகிராம்ஸ், அதாவது 2 டன்னுக்கான வெயிட் இருக்கும். இந்த யோதா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3300 மில்லிமீட்டர் வீல் பேஸ் இருக்கிறதுனால பேசஞ்சர் கேபினும் பெருசாக இருக்குது. பின்னாடி இந்த பேலோட் கெப்பாசிட்டியும் ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் வந்து ஒரு 1700 கிலோகிராம் ஆஃப் ரியல் அந்த வெயிட் டைமென்ஷனல் ஈக்குவலண்டாக இல்லாமல் வெயிட்டாகவே நம்ம இதில் ஆட் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்தான ஒரு லேடர் ஆன் ஃப்ரேம் சேசிஸ். அந்த சேசிஸ் நமக்கு பார்த்தாலே தெரியும். ரியரில் வந்து ஆக்சுவலி வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ரிஜிடான லீவ் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி கார்ஸ் வந்து வெயிட் இல்லாமல் நம்ம ட்ரைவ் பண்ணும்போது கொஞ்சம் பவுன்ஸியாக இருக்கிறத பற்றி நிறைய பேர் பேசுவாங்க. ஏன்னா ஃப்ரண்டில் இதில் வந்து இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷனே இருக்காது. நம்ம கார்ஸில் பார்த்தோன்னா இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் இருக்கும். இதில் வந்து டிபெண்டான அந்த ஒரு சின்ன ஷாக் அப்சர், இதில் காயில் ஸ்ப்ரிங் வராது, அதுலேயே லீவ் ஸ்ப்ரிங் தான் இருக்கும். நம்ம ஃப்ரண்டில் பார்த்தோன்னா இந்த காரை வந்து அந்த டிஸ்டிங்க்டாக தெரிகிறதுக்காக டாட்டாவோட ஒரு பெரிய லோகோ, அது இந்த குரோமு கூட மெர்ஜாக இருக்குது. நம்ம விங்கரில் கூட இதே குரோம் பார்த்தோம். இதில் பியானோ பிளாக் இருக்குது, ஸ்கிட் பிளேட் இருக்குது. இது ஆக்சுவலி நல்ல கிரேடபிலிட்டி இருக்குது. 30 டிகிரிலேருந்து 35 டிகிரி வரைக்கும் இந்த கிரேடபிலிட்டி இருக்குது. அதாவது இந்த பர்டிகுலர் வெஹிக்கிள்ஸ் பார்த்தோம்னா நம்மளோட நூக் அண்ட் கார்னர்ஸில் அந்த நம்மளோட கார்கோவை எடுத்துகிட்டு போகிறதுக்கான, அதனால் கிரேடபிலிட்டி ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். மெட்டல் நல்ல திக்கான பம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த பர்டிகுலர் இந்த பேலோடு வைக்கிற இடத்தோட டெக்னிக்கல் நேம் லோட் அசைன்னு சொல்லுவாங்க. இந்த பாக்ஸை நம்ம ஊரில் வந்து இதை வந்து தொட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த தொட்டி ஷேப்பில், தண்ணி எடுக்கிற தொட்டி ஷேப்பில் இருக்கிறது மாதிரி. இது பார்த்தோன்னா மல்டிப்பிளான ஆப்ஷன்ஸில் இதை பண்ண முடியும். இதை ஃபுல்லாக க்ளோஸ்டாக பண்ணுவாங்க. இதில் நிறைய வெல்டிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறது மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்குள்ள லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் ட்ரக்ஸில் கூட பார்த்தோன்னா பார்க்கிங் சென்சர்ஸ் ஸ்டாண்டர்டாக இதில் வர்றது ஒரு நல்ல விஷயம். இந்த மாடல்ஸ் வந்து டபுள் கேபின்னு சொல்லுவாங்க. அதாவது டபுள் கேபின் வந்து பேசஞ்சருக்கு இருக்கிற மாதிரி நம்ம டோல்கேட்ஸில் பார்ப்போம். இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் பார்த்தோன்னா இது வந்து ஃபுல்லாக லோடுக்காக மெயினாக இருக்காது. இவங்க வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது ஒரு பஞ்சர் ஷாப் வச்சுருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு கம்ப்ரஸர், அதுக்கான கிட்ஸ் எல்லாம் வைக்க முடியும். நம்ம டோல்கேட்ஸில் நமக்கு அந்த 1033 கால் பண்ணும்போது நம்மளை சப்போர்ட் பண்ணுற வர்றவங்க பீப்புள் இது பண்ணுவாங்க. இந்த மெயின்டெனன்ஸ் க்ரூஸ், அதாவது அவங்களுக்கான டெக்னீஷியன்ஸுக்கான ஜென்ரேட்டர்ஸ் திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருப்பாங்க. பீப்புள் ஒரு 4 பேர் இதில் போக முடியும். அந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ் இதில் இருக்குது. இதில் பார்த்தோன்னா லெக் ரூம் எல்லாம் லிமிட்டட் தான். கொஞ்சம் கிளைம் பண்ணி தான் உள்ளே ஏறணும். இந்த கேபினோட பர்பஸை பார்க்கலாம். ஆக்சுவலி இது வந்து சீட் அண்டர்த்தையெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. பெஞ்சு சீட் ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு சிம்பிளாக போகிறதுக்கு யூஸ் ஆகும். இங்கே அந்த விண்ட்ஷீல்டு தொட்டே இருக்குது. இந்த சீட் ரெக்லைன் ஆப்ஷன்லாம் கிடையாது. ஹெட்ரூம் ஆப்வியஸ்லி கம்மி தான், லெக் ரூமும் கம்மி தான். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு யூஸ் ஆகும். எக்ரஸ் பார்த்தோன்னா ட்ரக்ஸ் பார்த்தாலே ஹை கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கும். ரியல் வேர்ல்டு ஆப்ரேஷன்லேயே 230 மில்லிமீட்டர் அளவுக்கு இது ஆட் பண்ணி போகும். அதனால் வந்து ஸ்டெப் யூஸ் பண்ணி தான் நம்ம இறங்கணும். இந்த டிரைவர் கேபினுக்குள்ளே வரலாம். இந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணி ஸ்டியரிங்கை பிடிச்சி தான் நம்ம வரணும். இந்த சீட்டில் பார்த்தோன்னா ஆக்சுவலி நமக்கு ஸ்லைடிங் ஆப்ஷன் இருக்குது. ரொம்ப மினிமலிஸ்டிக்காக சிம்பிளான ஒரு கேபின் தான். இன்றைக்கி வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எர்கனாமிக்ஸை வந்து நாங்கள் சார்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து டில்ட்டு கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஒரு பர்ஃபெக்ட் டிரைவிங் பொசிஷனுக்கு வர முடியும். ஒரு கமாண்டிங்கான டிரைவிங் பொசிஷனில் இருக்கும். ஏருக்கான ப்ளோவர் கூட கிடையாது, மியூசிக் சிஸ்டம் எதுவும் கிடையாது. இதில் வந்து ஒரு பெரிய க்ளோ பாக்ஸ் வச்சுருக்கேன். டவுக்கு கூட அந்த பீஸ் அதில் இருக்குது. ஆக்சுவலி இந்த காரில் ஒரு விஷயம் நான் சொல்லணும். என்னென்னா இந்த கார்னு தான் நமக்கு அந்த எப்போவுமே நம்ம பேசும்போது கார் வருங்க அப்படி வருது. இந்த பிக்கப்பில் ஒரு விஷயம் பேசணும். என்னென்னா நிறைய பேர் டாடா மோட்டார்ஸோட 2.2 லிட்டர் இந்த வேரிக்கோர் என்ன ஆச்சுன்னு கேட்குறது உண்டு. ஹெக்ஸா நிப்பாட்டிட்டாங்க, அந்த என்ஜின் சஃபாரி ஹேரியரில் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அந்த 2.2 லிட்டர் வேரிக்கோர் வந்து BS6ஓட Phase 2 இந்த மாடலில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. 100 PS பவர் இருக்குது, 250 நியூட்டன் டார்க் இருக்குது, 5 ஸ்பீட் மேனுவலில் இந்த ப்ராடக்ட்ஸில் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஐ மீன் இதில் இருக்குது. நம்ம விங்கரில் கூட அந்த என்ஜின் தான் பார்க்குறோம். அதனால் இந்த என்ஜின் லைவாக தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து பர்சனல் வெஹிக்கிள்ஸ் ஏதோ கொடுக்கல.
இந்த ப்ராடக்ட் வந்து அந்த லீன் நைட்ரஸ் ட்ராப் தான் மெயினாக யூஸ் பண்ணுறாங்க BS6 Phase 2ல. பேசிவ் SCRன்னு ஒரு புதிய கான்செப்ட் கூட இதில் ஆட் பண்ணி அந்த எமிஷன் ஃப்ளூயிட் தேவைப்படாத மாதிரி இதை செட் பண்ணிங்கன்னா கமர்ஷியலில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதுதான் யோதா சீரிஸோடது. முன்னாடி இந்த யோதாவோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன், ஆக்சுவலி இதில் வந்து ஒரு EX வெர்ஷன் இருக்குது. அந்த EX வெர்ஷனில் கொஞ்சம் நல்ல ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ், ஏர் கண்டிஷனிங் இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்தோன்னா இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் இருக்கும். பீப்புளோட கம்ஃபர்ட் ஃபோக்கஸ்டாக இருக்கும். இந்த என்ஜினை பற்றி நான் உள்ள சிம்பிளாக பேசினேன். நான் என்ஜின் பேயை பார்க்கலாம். இது ஒரு ஹெவியான பானம். டாடா மோட்டார்ஸ் பற்றி நமக்கு தெரியும், அவங்களோட கார்ஸ் எல்லாமே பயங்கர பில்டாக இருக்கும். ஆனால் இது வந்து இன்னும் ஹெவியாக இருக்குது. இது அந்த 2.2 லிட்டர் வேரிகார் இன்ஜின். இது லாங்கிடியூனலி மவுண்டடாக தான் இதோட அப்ளிகேஷனே இருக்கும். ஃப்ரண்ட் வீல் டிரைவில் வராது, ரியர் வீல் டிரைவில் இருக்குது. ஒரு மேசிவான என்ஜின். ஆக்சுவலி இந்த என்ஜின் நிறைய ஃபேஸ் ஆஃப் டெவலப்மெண்ட்டில் 3 லிட்டராக இருந்தது, அப்புறம் 2.2 டைகாரில் இருந்தது, அப்புறம் 2.2 வேரிகோரில் இருந்தது. இது இப்போ கமர்ஷியல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறாங்க. இது ரெகுலர் காரில் இருக்கும்போது அதோட பவர், டார்க் ப்ளஸ் அதோட கம்ப்ரெஷன் ரேஷியோ எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபயரிங் ரேஷியோஸும் வேறு மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இதில் பார்த்தோன்னா இந்த பர்டிகுலர் என்ஜின் இவங்க கமர்ஷியலில் ரீட்டைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த என்ஜின் லைவாக இருக்கிறது நமக்கு தெரியும். இந்த எபிசோட் சீரிஸில் நீங்கள் வந்து கொஞ்சம் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் நம்ம பண்ணுறோன்னு உள்ளதை நீங்கள் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க, அந்த பழைய எபிசோட்ஸ் பார்க்காதவங்க. ஆக்சுவலி என்னென்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ணணும்னு கொஞ்ச நாளாக நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் ஃபீட்பேக்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளோட அந்த டைமை பேஸ் பண்ணி நம்ம அப்படி யோசிக்கலாம். ஆனால் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணுறது தான் எப்போவுமே நம்மளோட ஆப்ஷன். அதில் பார்த்தோன்னா நம்ம இந்த டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் பிளான் புனேல இருக்கிறோம். இன்றைக்கி ஏகப்பட்ட கண்டென்ட்ஸ் எடுத்துட்டோம். அதில் யோதா பற்றி நம்ம பார்க்குறோம். ஆனால் இங்கே ஒரு ப்ரோட்டோக்கால் என்னென்னா, நம்ம இது மெயின்லி இது நம்ம ஃபஸ்ட் டைம்னால நமக்கு பிளான்ட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதனால் நம்ம டிரைவபிலிட்டி எதுவுமே பண்ணலை. ஃப்யூச்சரில் நம்ம கண்டிப்பாக அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸையும் ட்ரைவ் பண்ணி ரிவ்யூ பண்ணலான்னு நினைக்கிறோம். இந்த பர்டிகுலர் சீரீஸ் வந்து அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் அந்த பிக்கப் என்ட்ரி லெவல் செக்மெண்ட்டில் வந்து பீப்புளுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கணும், இதை யூஸ் பண்ணுறவங்களோட வருமானம் கூடணும், லாங்குவிட்டி இருக்கணும், ஒரு 5 வருஷத்தில் ₹1,00,000 அடிஷ்னலாக சேவ் பண்ணணும்னு தான் BS6ஓட Phase 2ல இதை கொண்டு வந்திருக்காங்க. ப்ரொடக்டிவிட்டி, ப்ராஃபிட்டபிலிட்டி, மெயினாக ஃபியூல் எக்கனாமி, சர்வீஸ் பார்ட்ஸோட அவைலபிலிட்டின்னு சொல்லி அவங்க அந்த சம்பூர்ண ஆப் ஆகட்டும், ப்ளஸ் அவங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் ஆப்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்ம யோதா பற்றி நம்ம பேச வேண்டிய இந்த வீடியோவோட கண்டென்ட். நம்ம ரெகுலர் கண்டென்ட்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த செக்மெண்ட்ஸை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் நம்ம பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸ் என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்டில் தென் பை பை ஃப்ரம் MotoWagon, டிரைவ் ரெஸ்பான்சிபிலிட்டி.